ரஹ்மானிர்-ரஹீம். இன்றைய தலைப்பு அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களில் ஒன்றான அல் ஹஃபீலு. இதனுடைய பொருள் காப்பாற்றுபவன். அதாவது நம் பூமியில் ஏற்படக்கூடிய இயற்கை சீற்றங்களான மழை, நீர், நெருப்பு, காற்று ஆகியவற்றால், நிலநடுக்கம் ஆகியவற்றால் ஏற்படும் இறப்புகள் நேராது இருக்க நாம் இதனை எத்தனை முறை என குறிப்பிடப்படவில்லை ஓதி வர வேண்டும். கண்ணேறு ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்கவும் நாம் இதனை ஓதிக்கொள்ளலாம். மனிதர்கள், ஜின்கள், ஷைத்தான்கள் ஆகியவற்றின் தீங்குகள் எதுவும் நம்மை நேராது இருக்க வேண்டும் என நினைத்தால் நாம் இதனை அதிகமாக ஓதி வர வேண்டும். அதேபோல் நஷ்டம், ஏதேனும் பொருளிலோ அல்லது இடத்திலோ அல்லது பொருளாதாரத்திலோ நஷ்டம் ஏற்படாமல் இருக்க இதனை அதிகமாக ஓதி வர வேண்டும். ஓதி எழுதி நாம் அணிந்து கொள்ளவும் செய்யலாம். துன்பம் ஆகியவற்றில் இருந்து விடுதலை பெற வேண்டும் என நினைத்தாலும் இறைவன் அவனுடைய திருநாமத்தை கொண்டு நாம் அழைப்பதால் இறையருளால் நாம் காப்பாற்றப் பெறுவோம். இறைக்காவல் பெற வேண்டும் என நினைத்தால் அபாயம் சூழ்ந்த இடத்தில் நாம் இதிலிருந்து தப்பிக்க முடியாது என இருக்கக்கூடிய இடத்தில் நாம் இதனை ஓதி வந்தால் இறையருளால் காப்பாற்றப் பெறுவான். நாம் திருடர்கள் பயத்திலோ அல்லது திருட்டிலோ ஆகிய இடங்களில் நாம் சிக்கி கொண்டு தவித்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இதனை நாம் அதிகமாக ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் நாம் அந்த இறையருளால் நாம் காப்பாற்ற பெறுவோம். அதேபோல் விக்கல் ஏற்படும் பொழுது இதனை நாம் ஓதி வர வேண்டும். ஒவ்வொரு முறையும் நீர் அருந்தும் போது இதனை 7 தடவை ஓதி நீரில் ஊதி நாம் அதனை அருந்தி வர வேண்டும். அவ்வாறு செய்தால் விக்கல் உடனடியாக நீங்கிவிடும். இன்ஷா அல்லாஹ். தலைப்பு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.